ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் அண்ட் வணக்கம் டு WinNest Birds. நான் தான் உங்கள் வினோத். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஃபார்மை பற்றின ஒரு சின்ன டூர் தான் பார்க்க போகிறோம். ஓவரால் நம்ம ஃபார்மில் என்னென்ன இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இங்கே புதுசு அப்படின்னம்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க என்ன மாதிரி பதிவு அப்படின்றது வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மெயினான விஷயம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ பார்க்கலாம். இன்ட்ரோலே நம்ம சொல்லியிருப்போம் என்னன்றது. இது பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம கினியா பிக்கை பற்றி தான். ஒன்றும் இல்லைங்க, பாருங்கள், கினியா பிக் வந்து ரொம்ப நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு. இப்போ ஒரு குட்டியும் போட்டிருக்கு. அதை இந்த டூர்லேயே நம்ம சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் அதையும் நம்ம இதில் நம்ம சொல்ல வந்தோம். பாருங்கள், ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கருங்கொலை, அப்புறம் பால் கொலை, இந்த மாதிரி தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட் டைமும் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன அப்படின்னம்னா கினியா பிக் வந்து ஒன்று இறந்துருச்சு, அது காரணம் வந்து நான் கொடுத்த ஃபுட்டு தான் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னம்னா ஐ பட்டனில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெக்னன்சி டயத்தில் அது கொடுத்தனால எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்றது. ஸோ அதனால் வந்து நீங்களும் அந்த வீடியோ பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கினியா பிக்கில் வேறு என்ன மாதிரிலாம் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். நான் தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் கினியா பிக் வந்து உங்கள் ஏரியாவில் என்ன மாதிரி ப்ரைஸ்லாம் போகுது அப்படின்றது நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் மூலிமா தெரிவிச்சிங்க அப்படின்னம்னா மற்றவங்களுக்கும், நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் சரி, மற்ற ஃப்ரெண்ட்ஸ், புதுசான ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து அந்த டீட்டெயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னம்னா உங்களால் ஒரு 4 பேர்த்துக்கு தெரியும், எனக்கும் தெரிஞ்சுக்கிறேன் மெயினாக. ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியும்லாம் சொல்ல முடியாது, எனக்கும் கொஞ்சம் தான் தெரியும். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனால எனக்கும் நல்லாவே தெரியும். இன்னும் கொஞ்சம் நான் வந்து கினியா பிக்கு இன்னும் கொஞ்சம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத அடுத்த யோசிப்பேன். மெயினான விஷயம், கினியா பிக் மோஸ்ட்லி வந்து வலையில் வளர்க்குறத விட மண் தரையில் வளர்த்திங்க அப்படின்னம்னா அதோட சைனிங் வந்து 4 நாள் நல்லாவே டெவலப் ஆகும். இது வந்து நான் உள்ளுன்னு சொல்ல, எல்லா இதையுமே நான் செக் பண்ணிட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். ஸோ மோஸ்ட்லி வந்து மண் தரையில் வளங்க. அதே மாதிரி 2 days ஒன்ஸ் வந்து கீழே இருக்கிறதெல்லாம் அந்த எச்சத்தெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டிசீஸ் வராமல் இருக்கும். கினியா பிக் மோஸ்ட்லி டிசீஸ் வராது, இருந்தாலும் நீங்கள் அந்த எச்சத்தெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். என்னன்னு தெரியல, ஒரு குட்டி தான் போடுது எலி. அது ஏன்னு எனக்கும் புரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எனக்கு தெரிவிங்க, நண்பர்களுக்கும் இப்போ தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்து நம்மளோட மெயினானது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம காக்டெயில்ஸ் தான் கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் தான் கினியா பிக் கிலோ கீழே கொண்டு வந்தோம், வேஸ்ட்டாக கீழே இடம் இருக்குதுன்னு சொல்லி. இப்போ காக்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் தான் ஃபஸ்ட்டு ப்ரீட் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பேரண்ட்டாகவும் இங்கே வந்து அதோட சில்ட்ரன்ஸாகவும் இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணோம். நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சூப்பராக க்ரோத் ஆகுது. அதாவது குஞ்சுகள்லாம் பார்த்திங்கன்னா சிக்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக க்ரோத் ஆகுது. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு வந்து 6 to 7 months அந்த ரேஞ்ச் வந்துடுச்சு. சில இது 1 yearக்கும் இருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் வந்து நான் செகண்ட் ப்ரீட்காக நான் வச்சுருக்கேன். இதுலேயும் அந்த 1 year கம்ப்ளீட் ஆனோடனே அதையும் நான் எடுத்து ப்ரீட் பண்ண போகிறேன். இது எதுக்கு மெயினாக சொல்கிறேன் அப்படின்னம்னா, இந்த என்வரான்மெண்ட்டில் வைக்கும்போது இதிலேருந்து வர்ற சிக்ஸை எடுத்து நீங்கள் ப்ரீட் பண்ணிங்க அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல ஹெல்த்தியான சிக்ஸ் கிடைக்கும். அதுக்காக தான் மெயினாக வந்து இந்த என்வரான்மெண்ட்டை யூஸ் பண்ண சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் என்வரான்மெண்ட் கொடுக்குறீங்களா, அதாவது மெயினாக பேர்ட்ஸுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நீங்கள் எந்த பேர்டு வளர்த்தாலுமே அந்த பேர்ட்லேருந்து வர சிக்ஸ் ஆகட்டும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக தான் மெயினாக வந்து நான் இந்த என்வரான்மெண்ட்டை நான் அடிக்கடி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஓரளவுக்கு வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 13 pieces இருக்குன்னு நினைக்கிறேன் காக்டெயில்ஸு. நம்ம லவ் பேர்ட்ஸ் வளர்க்கும் போல் இருக்காங்க. அவங்கள நம்ம அந்தளவுக்கு நம்ம ப்ரீட் பண்ணணும்னு நினைக்கல. சும்மா ஒரு கலராக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து லவ் பேர்ட்ஸையும் நம்ம விட்டுருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது லவ் பேர்ட்ஸையும் எடுத்து தனியாக ப்ரீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம நண்பர்கள். பட் இருந்தாலும் வந்து எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. மோஸ்ட்லி வந்து காக்டெயில்ஸ் தான் மெயினானது. பிஜிஎன்ஸில் பெரிய அப்டேட்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. லாஸ்ட் டைம் ஒரு அப்டேட் போட்டிருந்தேன், எப்படிலாம் டெவலப் ஆகிருக்கு அப்படின்றது தான். இப்போ அதை தான் வந்து இந்த டூர்லேயே நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னம்னா அதில் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஓரளவுக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்ல வந்தது. இதில் பாருங்கள், ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இப்போ குஞ்சிலேருந்து நிறைய கலர்ஸ், டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் வந்துருச்சு. ஒயிட்டும் பியூர் ஒயிட்டும் இருக்குது நம்மகிட்ட. அதே மாதிரி பியூர் ஒயிட் மிக்சடு எல்லா கலருமே அது இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று மெயினான விஷயம், இந்த இதுலேயும் மெயினாக சைனிங் ஏன் இருக்குன்னா, நம்ம வெளியில் போயிட்டு வருது, நம்மளோட என்வாயன்மெண்ட்டு தான் காரணம். அந்த என்வாயன்மெண்ட்னால தான் வந்து எல்லா பேர்ட்ஸுமே சைனிங்காக இருக்கும். நம்ம எந்தளவுக்கு கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் என் பிஜிஎனும் சைனிங்காக இருக்குது, நல்லாவும் இருக்குது, தெளிவாகவும் இருக்கும். அதை தான் நான் திரும்பி உங்கள்கிட்ட ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி வந்து இந்த மாதிரி சாதா தவடா புறா வந்து வெளியில் விட்டு வளங்க.
பாருங்கள் மோஸ்ட்லி வந்து பாதி உள்ளே இருக்கும், பாதி வெளியில் இருக்கும். இந்த மேலே இருக்க அந்த மரத்தில் தான் வந்து உட்காந்துருக்கும் மோஸ்ட்லி. இதுதான் வந்து நம்மளோட பீஜன் அப்டேட்ஸ். ரொம்ப பெரிய அப்டேட்லாம் ஒன்றும் இல்லை. மெயினாக இன்னொன்று தெளிவாக சொல்லணும் அப்படின்னம்னா, வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் பீஜனோட கீழே இருக்க அந்த டஸ்ட்லாம் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து வேறு எந்த நோயும் வராமல் இருக்கும். இன்னொன்று தகரம் இருந்தாலும் மேலே நமக்கு வந்து அந்த தென்னை மரம் ஓலை இருக்கனால வந்து அந்தளவுக்கு ஹீட் இறங்காது. தண்ணி எப்பயுமே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. 1 வீக்கில் வந்து இந்த அளவுக்கு ஃபுல்லாக டஸ்ட் வந்துடும். நம்ம 1 வீக் ஆனவொடனே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா அந்த எச்சமும் நமக்கு வந்து என்ன சொல்ற உரத்துக்கு நல்லாவே யூஸ் ஆகும். இதோட எச்சம் அவ்வளோ நல்லதுங்க உரத்துக்கு. அடுத்து நம்ம நாட்டுக்கோழியை பற்றி பார்த்துடலாம். இப்போ சேவல் கூவி நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணோம். அதுக்காக தான் சேவலை கூவ வச்சோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரூடிங் செட்டப் மாதிரி போட்டிருக்கோம். பிரித்து ஒரு 3 பிரிவாக போட்டிருக்கோம். இது ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து 3 நாள் இருக்கும். செகண்ட் வந்து ஒரு 10 நாளைக்கு மேலே இருக்குது. அந்த ரெக்கையெல்லாம் வந்து முளைச்சதுக்கப்புறம். இது பார்த்திங்கன்னா 20 நாளுக்கு அப்புறம் இந்த செட்டப் கொண்டு வந்துடும். இன்னொரு செட்டப் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை வந்து நான் அடுத்து வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்படி தான் நாங்கள் பிரித்து குஞ்சை வளர்த்து இதுக்கப்புறம் வந்து இன்னொரு செட்டப் வெளியில் போட்டிருக்கோம். அதையும் நான் காட்டுறேன். இப்போ வந்து நம்மளோட மொத்த பண்ணைக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றது பார்ப்போம். அதாவது நம்ம மொத்த பண்ணைன்றது நம்ம நாட்டுக்கோழி வாத்து வச்சுருக்கோம்ல அதை தான். இப்போ நம்ம கேட்டை திறந்து உள்ளே போனோடனே பாருங்கள் எல்லாம் வரவேற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இங்கே புதுசாக வச்சுருக்க கன்று பார்த்திங்கன்னா நம்ம பாப்பா பர்த்டேக்கு வந்து என் பாப்பா பர்த்டேக்கு வச்சது. அதையும் நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதையும் பாருங்கள். பார்த்து நீங்களே வாழ்த்து தெரிவிங்க, கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். பாருங்கள் நம்ம நடக்க வாத்துக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்குங்க. எந்த அளவுக்கு பாருங்கள். இங்கே தான் வந்து நான் காய்கறி வேஸ்ட்டை கொண்டு வந்து போட்டுருவேன். அது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி திரும்பி நார்மல் தர மாதிரி கொண்டு வந்துடும். அந்தளவுக்கு சாப்பிட்ருங்க. இந்த செட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. இப்போதைக்கு வந்து டெம்பரவரியாக கொடுத்துருக்கோம். இதுகளுக்கு மலைக்கு ஒதுங்குற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கிட்டலாம் கொஞ்சம் ஃபுல்லாக அதாவது செட்டாகவே ஃபுல்லாக வந்து மேலே ஃபுல் தகரம் போடணும். இப்போ வந்து பாதி தகரமும் பாதி மேலே வலையும் போட்டிருக்கேன். இன்னும் ஃபுல்லாக தகரம் போடணும். அதுக்கு அடுத்தடுத்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது நம்ம பறன் மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இதில் தான் எல்லா கோழியுமே மோஸ்ட்லி மேலே போய் அடைஞ்சிரும். இப்போ 2 வந்து பார்த்திங்கன்னா அடையில் படுத்துருக்குங்க. 2மே சூப்பர் கோழிங்க. இதில் இப்போ முட்டை வைக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்குங்க. முட்டை வைக்கும். 2 முட்டை வச்சிச்சு. ஏற்கனவே அதை நான் எடுத்துட்டேன். இது முட்டை வைக்கிறதுக்காக செட்டப் கொடுத்துருக்கேன். இது முட்டைக்காக படுத்துருக்கு. இன்னும் வைக்கும் எடுத்து. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து முட்டை வைக்கிறதுக்கு அதுக்குன்னு செப்பரேட்டாக கொடுத்தோம் அப்படின்னோம்னா இதிலே முட்டை வச்சு இதில் வந்து முட்டை வச்சு முடித்தோடனே இதவே வந்து நான் வந்து அடை வச்சு குஞ்சு எடுத்துடுவேன். குஞ்சை மட்டும் நம்ம ப்ரீடிங் செட்டப்பில் பிரித்து போட்டுருவோம். நம்ம இந்த மாதிரி தான் பலன் கொடுத்துருக்கோம். கீழே அதே மாதிரி ஒரு சைடு பார்த்திங்கன்னா செங்கலை வச்சு நம்ம மணல் கொடுத்துருக்கோம். அதுலேயும் போய் கோழியை படுத்துக்கிறோங்க. அதுலேயும் சில டைம் முட்டை வைக்கும். அதுக்காக தான் கீழே சுண்டல் ஊற போட்டிருக்கேன். வேஸ்ட்டு சுண்டல்லாம் வாங்கிட்டு வந்து அதையும் நம்ம வந்து கோழிகளுக்கு கொடுத்துருவோம். அது வந்து நல்லா வந்து ப்ரோட்டீன் இருக்கனால அந்த சத்தும் கோழிகளுக்கு கிடைக்கும். பாருங்கள் இந்த செட்டப் தான் வந்து நான் வந்து அந்த ப்ரூடிங்கில் ஒரு 3 பார்ட்டிஷன் காமிச்சேன் பார்த்தீங்களா. இது வந்து 4வது. அங்கே கொஞ்சம் க்ரோத் ஆனதுக்கப்புறம் இதுக்குள்ளே கொண்டு வந்து விட்டுருவோம். இதில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ 1/4 கிலோ அந்த ரேஞ்சுக்கு வரும்போது நம்ம வந்து வெளியில் விட்டுருவோம். இப்போ பாருங்கள் இந்த குஞ்சுக்கெல்லாம் கீழே தெரியுது பாருங்கள். இந்த சைஸ் வந்தோடனே நம்ம வெளியே வந்துடும். ஓடிச்சு பார்த்திங்களா ஒரு குஞ்சு. அந்த சைஸ் வந்தோடனே நம்ம வெளியே விட்டுருவோம். இது வந்து நம்ம வாத்துக்காக கொஞ்சம் ரொம்ப பாசம் பிடிக்குது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன், ஃப்ரீ டயத்தில் ஒயிட் சிமெண்ட் வாங்கிட்டு வந்து இப்போ அடிச்சு விட்ருக்கேன். இப்போ தான் அடிச்சிருக்கேன். இது நல்லா காஞ்ச பிறகு நம்ம வந்து தண்ணியை நெப்பிக்கலாம் அப்படின்றதுக்காக. இந்த இடத்துல நம்ம போன தடவை வந்து நிறைய பயிர் போட்டிருந்தோம். கோழியை ஃபுல்லாக இதாகிடுச்சு கவர் பண்ணி. இப்போ அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த வேலிக்கு வெளியில் ஓரமாக வந்து நான் வந்து ஃபுல்லாகவே அகத்தி நட்டிருக்கேன். பார்ப்போம் அந்த அகத்தி வந்துச்சு அப்படின்னோம்னா கோழிகளுக்கு ஓரளவுக்கு வந்து நல்ல சத்தான பயிர் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் அகத்தி எந்த அளவுக்கு வருது அப்படின்றது. இது ஃபுல்லாமே கீழே ஃபுல்லாமே வந்து அதுக்கு மேய்ச்சலுக்காக தான். எந்த அளவுக்கு வந்து கீழே இருக்குதுன்னு பாருங்கள். கீழே ஒரு செக்கை இதெல்லாம் விட மாட்டேன். எல்லாத்தையும் அப்பப்போ தண்ணியை தெளித்து விட்டுறது. அதில் பூச்சிக்கை இதெல்லாம் உருவாகும். அதில் ஃபுல்லாக நல்லா சாப்பிட்றோம். அதே மாதிரி மொசுரெல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி சாப்பிடாது. ஆனால் நம்ம வாத்து நல்லா அடித்து வெளுத்துருவாங்க மொசுரை ஃபுல்லாக. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொசரே இல்லாத அளவுக்கு பண்ணிடுங்க வாத்துக்க. அப்புறம் நம்ம வேஸ்ட்டு கிடக்கிறது எல்லாத்தையுமே வாத்து அடித்து விட்ருங்க. பாருங்கள் இதுதான் நம்மளோட மொத்தத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த உள்ள சரௌண்டிங் வந்து ஒரு 19 20 சென்ட்டுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் அளவானது. இதில் ஒரு 1500 கோழி வளர்க்கலான்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். இப்போ பாருங்கள் காஞ்சிருச்சு. இனிமேல் இதை ஃபில்லப் பண்ணணும். ஃபில்லப் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஃபில்லப் பண்ணிட்டோம்னா
ஓரளவுக்கு வாத்துகளுக்கு நல்லா செட் ஆயிருங்க. ஒரு 2 நாள் தண்ணி இல்லாதபோது வாத்து திணறி போச்சு. பார்ப்போம் இதுக்கப்புறம் வந்து வாத்து எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது என்னன்னா நம்மளோட வாழை மரம் 3 இருந்துச்சுங்க. நிறையா இருந்துச்சு. அது ஒன்றொன்னா காலி பண்ணிட்டு இப்போ லாஸ்ட்டாக 3 இருந்துச்சு. அது கடைசியாக ஒன்று கோழிகள்லாம் சுற்றி கொத்தி கீழே சாய்ச்சி விட்டுருச்சு. அதை வெட்டி போட்டிருக்காங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிடுச்சுக்க கோழியை. இப்போ அந்த வெட்டின இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழி மாதிரி இருக்கும், கோழியை கொத்தி கொத்தி அதில் வந்து தண்ணி மாதிரி வரும். அது வந்து நம்மளே சாப்பிட்டாலாம் அந்த கல்லீரல்லாம் வருது பார்த்தீங்களா, கல் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து வராமல் தடுக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அதை காட்டுறேன் பாருங்கள். இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணி அவ்வளோ நல்லது. இதை கோழிகளும் குடிக்குதுங்க, அதே நேரத்தில் வாத்துகளும் குடிக்குதுங்க. இது குடிக்கிறனால வந்து சீக்கே வராது. அதுதான் மெயினான விஷயம். வரிசையாக பாருங்கள், அப்படியே செடியாக இருக்கும். இது என்ன செடின்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குப்பைமேனின்னு சொல்கிறாங்க. இது வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. இதை வந்து நம்ம வந்து அடிக்கடி வந்து இது கூட நான் சொல்லியிருக்கேன் நிறையா 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து நம்ம வந்து ஃபுட்டு தயாரித்து போடுவோம். அதில் மெயினானது வந்து குப்பைமேனி தான். குப்பைமேனி தான் நிறையா நம்ம சேர்ப்போம். அது குப்பைமேனி தான் இது. அதில் பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், அப்புறம் வந்து குப்பைமேனி, அப்புறம் வேப்பலை, அப்புறம் மஞ்சள், அப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி உருண்டை தரட்டி சாதம் வந்து அரை வேக்காடில் வடித்து அதை தான் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுருவோம். அதுக்காக தான் மெயினான குப்பைமேனி ஃபுல்லாக வச்சுருக்கேன். இது நம்மளோட அசலா பெட்டு. ஏற்கனவே நம்ம வந்து லாஸ்ட் வீடியோ போட்டிருக்கோம். அசலா பெட்டை எப்படி நம்ம ரெடி பண்ணோம், அது என்ன பண்ணோம் அப்படின்றது. கொஞ்சமாக தான் கிடச்சி இப்போ ஓரளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு. நீங்கள் அந்த வீடியோ இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் எந்தளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு அப்படின்றது. இதில் மீன்களும் விட்டுருக்கேன். நல்லா பாருங்கள், நம்ம விட்டு அது வந்து கிட்டத்தட்ட நிறைய மீன் ஆயிடுச்சு. அதுவும் வந்து லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அது பார்க்கல அப்படின்னா ஐ பட்டனில் கொடுக்குறேன், அதே நேரத்தில் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். வந்து ஃபுல்லாக குட்டி குட்டி மீனாக இருக்குது பாருங்கள். எல்லாமே பிளாக் மொழி. நான் ஒரு மீன் தான் விட்டேன். அது இப்போ எனக்கு தெரிஞ்சு உள்ள ஒரு 50-60 மீன் கிடக்கும் குட்டிகளாகவும். அதுவும் நல்லா பெருசாகவே ஆயிடுச்சு. இதுகளே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து அந்த வேஸ்ட்டு பூச்சிக்கை, புழுக்கை இதெல்லாம் வளர விடாமல் பார்த்துக்குறோம். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க மீன் விட்டோம் அப்படின்னம்னா கலக்கி அசோலா க்ரோத் நல்லாயிருக்கும் அப்படின்றது. அது காரணம் இல்லைங்க. அது வந்து பூச்சி இது வராமல் இருக்கிறதுக்கு தான் பாதுகாக்குது. ஸோ நீங்கள் டெய்லி வந்து 1-2 டைம் வந்து நீங்கள் கலக்கி விட்டிங்கன்னா தான் அசோலா க்ரோத் நல்லாயிருக்கும். வாத்து பாருங்கள் சிக்கெடுக்குது குளிச்சுட்டு வந்து எந்த அளவுக்கு பாருங்கள். அப்புறம் இதை நம்ம வேஸ்ட்டை அதாவது வாத்து தொட்டியில் இருக்க தண்ணியை இப்படி தான் எடுத்து விடுவோம். இதில் ஆக்சுவலாக செடி வச்சுருந்தோம், அதை ஃபுல்லாக இவங்களே காலி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அந்த எடுத்து விட்ட தண்ணியை வந்து அதுக்குள்ளே பூச்சி இந்த இதெல்லாம் ஃபார்ம் ஆகும். அதை வந்து வாத்துக்கு எப்படி பிடிச்சி சாப்பிடுது பாருங்கள். அதாவது சைடில் பார்த்திங்கன்னா அந்த பூச்சிக்காய் போய் ஒளிஞ்சிருக்குங்க. அதாவது சின்ன சின்ன ஓட்டை இருக்கும். அந்த தண்ணி போனவுடனே அந்த ஓட்டைக்குள்ளே தண்ணி போயிடும். அந்த இதில் வழியாக பூச்சி வெளியே வரும். அந்த பூச்சிகளை பிடிச்சி எப்படி சாப்பிடுது பாருங்கள். இதனாலே வாத்து வந்து அந்த தண்ணி கீழே போகிற வரைக்கும் இங்கேயே இருக்கும், சகதியில் பரண்டு. இது வந்து நம்ம லாஸ்ட்டு நம்ம சொல்லியிருந்தது தான். பழைய அசோலா வீடியோ போட்டிருப்போம். அது பார்க்கலன்னா ஐ பட்டனில் கொடுக்குறேன், இப்போ பாருங்கள். அதை கலைச்சி இந்த அளவுக்கு ஆக்கிருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம புதுசாக அந்த அசோலா பெட்டை நம்ம மாற்றணும். அதுக்காக தான் இதையும் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி வந்து கோழி செட்டுக்குள்ளே போட்டிங்கன்னா இந்த மாதிரி தார்பாய் அசோலா பெட்டை வந்து இந்த மாதிரி தான் ஆயிரும். அதுக்காக தான் மெயினாக இந்த உதாரணத்தை காட்டின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தார்பாய் போடணுன்னா கோழி செட்டுக்கு வெளியில் போடுங்க. இல்லைன்னா இப்படி தான் மண்ணை விட்டு மூடி உங்களுக்கு ஒரு அசோலா கூட வராமல் பண்ணிடும். மோஸ்ட்லி நீங்கள் அசோலா பெட்டு வந்து போடுங்க தார்பாயில், ஆனால் வெளியில் போடுங்க. செப்டம்பர் 2ஆம் தேதி பாப்பா பர்த்டே. அந்த பர்த்டே அப்போ வந்து நாங்கள் எப்போயுமே வருஷத்துக்கு ஒரு தடவை மரம் நடுவோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மரம் நடுறோம். அதாவது போன வருஷமும் மரம் நட்டோம், அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம மரம் நடுறோம். ஏதாச்சும் ஒரு பூச்செடி, அதாவது பழச்செடி வைப்போம். இந்த தடவை பார்த்திங்கன்னா மாங்காய் வச்சுருக்கோம். எதுக்கு இது சொல்கிறேன் அப்படின்னம்னா, இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு வளரும் போதே வந்து இந்த மாதிரி நீங்கள் மரம் நடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தது பண்ணிங்கன்னா நம்ம வந்து மரம் அழிப்புலேருந்து தவிக்கலாம். நமக்கு மெயினான விஷயம் வந்து மரம் எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகிறோமோ அந்தளவுக்கு வந்து பூமி நல்லா குளிர்ச்சியாக இருக்கும், மழை தண்ணி நல்லா வரும், விவசாயம் செழிக்கும். அதுக்காக தான் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு இப்போயே நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்கணும். அதை தான் மெயினாக சொல்கிறேன். இது நான் பர்த்டே நான் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு டைம் கிடைக்குது, லீவ் போட்டு பண்ணுறேன். நீங்கள் வந்து எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நீங்களும் நடுங்க, மற்றவங்களையும் நட வைங்க. இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு மெயினாக சொல்லிக் கொடுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்கள், மரம் நட்டுட்டு தண்ணி ஊற்றுறாங்க. எப்படி தண்ணி ஊற்றணும் எல்லாமே நம்ம வந்து இதில் ஷேர் பண்ணுறோம். பிள்ளைகளுக்கு இப்போயே விவசாயத்தை சொல்லிக் கொடுங்க. எப்படி வந்து நம்ம கோழிக்கே இந்த மாதிரி வளர்க்கணும், தாத்தா பாட்டி எப்படி பண்ணாங்களோ அது மாதிரி எப்படி பண்ணணும் அப்படின்றத இப்போ இருந்தே நீங்கள் ட்ரைனிங் கொடுங்க. ஃப்யூச்சரில் அவங்களும் வருவாங்க. ஏன்னா வந்து இப்போ இருக்க நிலமையே நாளைக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்களுக்கும் நம்ம கற்றுக் கொடுத்துட்டே வாங்க. பழைய ஓலை சொடி எப்படி அழிஞ்சிச்சோ அது மாதிரி வந்து அழிய விடாமல் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே வாங்க. அப்போ தான் வந்து ஓலை சொடி அழிஞ்சாலும் கூட அவங்க மனசில் அப்படியே தெளிவாக இருக்கும். அதுக்காக தான் நான் மெயினாக சொல்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னம்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும் போது தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான ஆல்னு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலியமாக தெரிவிங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. சப்போர்ட் பண்ணிக்கிட்டே எனக்கு தகுந்த புது வீடியோ கொடுத்துட்டே இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோஸ்.